ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ப்ராடக்ட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தாங்க. லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்ட்ராப் தாங்க. ஸோ இந்த டபுள் ஸ்ட்ராப் எப்படி யூஸ் பண்ணுறது, இதால் என்ன ரிவ்யூ அப்படிங்கிறத நான் பர்சனலாக யூஸ் பண்ண ரிவ்யூ தாங்க சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது நம்ம ட்ரெஸ்ஸில் ஒரு பட்டன்ஸ் லாஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு பட்டன்ஸ்க்கு பதிலாக நம்ம இதை போட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சூப்பர், அதுக்கு யூஸ் ஆகிடும். அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா, இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாதுங்க. தேர்ட் திங், நம்ம ஸ்கின்ல ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அதை லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டிசிஷன் ராங். ஸோ அதுக்கு இதை அந்த ஸ்கின்ல செட் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஸ்கின்ல அது ஸ்டிக் ஆகாமல் கேட்டால் ஸ்டிக் ஆகவே செய்யாது, இலகி வந்துடும். அண்ட் ஒன் மோர் திங், இதை ஈஸியாக நம்ம ஸ்கின்லேருந்து பீல் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.